अरे जिकेट में बड़ा मुंह अरे इम्पोर्टेंट ऑफ कायरालिटी कायरालिटी अरे इम्पोर्टेंट ऑफ कायरालिटी ये मातृका अतुल है देंग बड़ा मुंह होम अरे गेदरा वाले अभी गेदरा वाले अभी पावची करने अमी अरे मॉलिक्यूल अतुल है कायरालिटी मुनाग्रिती नो दागिला बड़ा मुंह අපිට එකක් තියෙනවා එකක් තියෙනවා එක කොහෙද මේ කරවේ සීට්ස් කියලා වෙන කියනවා දන්නේ ඉතින් කරවල කියලා කියනවා එක කරවල මේ ලීව්ස් වල මේ විදිය තියෙනවා ඒක කරවල ඔයිල් ටිකක් ඒ ඔයිල් තුල මේ කයිරලිටි බලනවා කයිරලිටිගේ පොසිටිව් කරවෝ ඒ කියලා කියනවා එහෙනම් කරවේ ඔයිල් කරවේ ඔයිල් මේ ඔයිල් මේ ස්ට්‍රක්චර් තුල තියෙන ප්ලස් එක තමයි මේ මේ කරවේ ඔයිල් විදිහට භාජනය කරනවා හරිද කරවේ ඔයිල් මෙතන තියෙනවා බලන්න හයිරාලිටි H එක මෙතන මේ පිටිපස තියෙන විදිහට තියෙනවා අර කාබන් එකයි Me තව දෙකක් CH2 හරිනි ඒ ස්ට්‍රක්චර් විතරයි තමයි භාජනය කරනවා මේ කරවේ ඔයිල් විදියට අනිත් තව එකක් තියෙනවා සෙරමයින් ඔයිල් කියලා සෙරමෙන් ඔයිල් විදියට භාජනය කරනවා මෙතන මේ මේ විදි මේ විතරයි තමයි වෙනස් මේ බලන්න මේම නම කියනවා අර මයිනස් කරවොන් ඒකිනේ කරවයි ඔයිල් විදියට මේ හරිද ස්පෙයර්මන්ට් ස්පෙයර්මන්ට් ඔයිල් විදියට ඒක භාජනය කරනවා ඒක ස්ට්‍රක්චර් මොකුත් වෙනස් නැහැ වෙනස් වෙන්නේ රොටේෂන් විතරයි තමයි ඒක මේ මෙතන රොටේෂන් විතරයි තමයි ඒක වෙනස් වෙනවා ඒ රොටේෂන් මේ විදිහටම වෙනස් වෙනවා නේද මේ මෙතන පිටිපස CH2 මේ සම්බන්ධ වෙනවා එතන Mg සම්බන්ධ වෙනවා එහෙනම් කරවේ ඔයිල් මේ ස්පර්මන්ට් ඔයිල් එළියට භාජනය කරනවා හරි තව අනිත් එක තියෙනවා තව කයිරල්ටි සම්බන්ධයක බලනකොට අද ඔලටයිල් ඕදි ඔයිල් විදියට ෆ්‍රූඩි දැන් වූඩි දෙකම තියෙනවා ඒක ෆ්‍රූඩි ඔයිල් අද වූඩි ඔයිල් විදියට බලමු මේ ස්ට්‍රක්චර් බලන්න Me මෙතන M එකක් තියෙනවා හරිනේ පස්සේ අපි ඉස්සරහා දෙක මේ දෙක ඊට පස්සේ බොර O කියනවා තුන දෙක MG හරිනේ මෙතන තියෙනවා අර H එකයි පිටිපස තියෙන විදිහට අන්නක මෙතන ME එකක් තියෙනවා මේම අපි කියනවා අර R rotation plus එක කියලා E alpha ion මේම පාවිච්චි කරන්නේ අර volatile இல்ல fruity මේ අර smell එනවා fruity smell இல்ல volatile විදිහට volatile විදිහට එනවා හරිද අනිත් එක flowery aroma මේ ගන්නෙ අර raspberry විදිහට අනිත් එක අර flowery aroma විදිහට ඒක භාජනය කරනවා එනම් smell එනවා අනිත් එක strong impact එක තියෙනවා ඉම්පෙක්ට් එක තියෙනවා හරිද
මේ ස්ටක්චර් මේම විදිහට වුණා. පොඩි වෙනසක් වුණා නම් ඒක රොටේෂන් මාරුණාට ඒ පොඩි වෙනසක් ඒක මේ රොටේෂන් විතරයි මාරු වෙනවා. මාරුණාට අර ස්ටක්චර් වල තියෙන ලක්ෂණ ඔක්කොම මාරු වෙනවා. මෙතන ME වෙන මොකුත් නැහැ අර විදිහට මෙතන ME පිටිපස්ස ME ඒක හරි. දැන් මෙතන පිටිපස්ස එනවා මේ H එක ඉස්සරට එනවා. හරිද? මේ ඩබල් බොන්ඩ් තමයි වෙනස් වෙන්නේ. අනිත් එක ඩබල් බොන්ඩ් O අනිත් එක ME. හරි. දැන් බලන්න S රොටේෂන් එක. එනවා මයිනස් E තමයි ආල්ෆා අයන් ඔන් තමයි. නමුත් මේ වූඩි ස්මෙල් එක එනවා මෙතන. වූඩි ස්ටෙම ස්මෙල්. අනිත් එක සෙඩ වුඩ් ලයික් ලයික් මේ ස්ට්‍රක්චර් විදිහට එනවා. හරිද? රස්බරි මේම රස්බරි එක විදිහට අර ස්මෙල් එක එනවා. අරක බීටා අයනෝ බීටෝන් අයනෝන් අරෝමා. මෙතන අරෝමා වෙන්නේ ෆ්ලවරි යනෝ අරෝමා විදිහට. මෙතන ඉන්නේ අර බීටා ලයික් අරෝමා අරෝමා විදිහට. හරිද? පොඩි වෙනසක් වුණාට පස්සේ කෙලීම එයා මේ අර ලක්ෂණ මාරනවා. අනේ තව එකක් තියෙනවා ඒක විතරයි බලමු මේ වීඩියෝ වල. අනිතක ලෙමොනොන්. ඒ කියන්නේ ලෙමොනොන් ස්ට්‍රක්චර් ලෙමනින්. ඒ කියන්නේ ලෙමනින් ස්ට්‍රක්චර් ලෙමනින් ස්ට්‍රක්චර් කොහොමද මේ විදියට තියෙනවා. හරිද? මෙතන MB ஜீரோ මේ පිටිපස හයිඩ්‍රජන් මේ ඉස්සරා ඉස්සරා අතන ඩබල් බොන්ඩ් CH2 හරි. දැන් හයිඩ්‍රජන් ඒම තියෙන හින්දා මේම R. හරිද? මෙතන තියෙන්නේ R එකයි. R තමයි ලෙමනීන් තමයි ලෙමනීන් ෆ්‍රෙෂ් ෆ්‍රෙෂ් සිට්‍රස් විදියට භාජනය කරනවා. අද ඔරේන්ජ් ලයික් ෆ්‍රැග්‍රන්ස් ඔරේන්ජ් ලයික් ෆ්‍රැග්‍රන්ස් වෙනවා. ඔරේන්ජ් ලයික් ෆ්‍රැග්‍රන්ස් ස්මෙල් ෆ්‍රැග්‍රන් විදියට එනවා. නමුත් මෙතන පොඩි වෙනසක් S එක මාරුණාට පස්සේ ස්ට්‍රක්චර් වෙන එකක් හදනවා. එහෙනම් මෙතන හයිඩ්‍රජන් මෙතන CH2 හයිඩ්‍රජන් එවරයි. මෙතන තමයි මාරුණේ. මේක මේක මාරුණා. ඊට පස්සේ මේ S විදියට S තමයි S ලෙමනන්. හරිද? හාෂ් හාෂ් ස්මෙල් හාෂ් විදියට එනවා. අද ටර්පන්ටයින් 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 ඔයිල් ටර්පන්ටයින් විදියට ඒක භාජනය කරනවා ස්ට්‍රක්චර්. අපෝ ලයික් ස්මෙල් ඒක ටර්පන්ටයින් ස්මෙල් විදියට තමයි භාජනය කරනවා ස්මෙල්. පස්සේ ලෙමන් නෝට් විදියට ඒක භාජනය කරනවා. ඒක පොඩි වෙනසක් හයිරලිටි කියන්නේ මේක වෙනසක් වුණාට පස්සේ එයාට ලක්ෂණ ඔක්කොම වෙනස් වෙනවා. හරි. සබ්ස්ක්‍රයිබ් කරන්න channel එක කරන්න. අනිත් වීඩියෝ වල තව ටික නෝට් එක බලමු. சரி இந்த ஹைராலிட்டி இம்பார்ட்டன் ஆஃப் ஹைராலிட்டில அடுத்த பார்ட் வீடியோ இது. தொடர்ச்சியாக இந்த வீடியோ
வந்து கொண்டு இருக்குது. என்ன அந்த ஸ்ட்ரக்சர் ஃபுல்லா நோட்ல உள்ள புக்ல உள்ள ஸ்ட்ரக்சர் ஃபுல்லா எழுதுறதுக்காக இம்பார்ட்டன்ட் ஆஃப் கைராலிட்டி. இதில் என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இந்த வீட்டில் ஹோம் ரெமெடியில் நாங்கள் என்னத்தை இந்த கைராலிட்டி சம்பந்தமாக சில பார்ப்போம்னா, இந்த கருவா ஒயிலில் இது பார்க்குறாங்க ப்ளஸ் கராவோன் சொல்லப்படுற அமைப்பில் வந்து பார்த்தோம்னா கரவா ஒயில் இருக்குது. அதில் அந்த ஒயிலில் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் இன்னொரு ஒயில் அது உருவாகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. இது மைனஸ் கராவோ, அதை வந்து என்ன சொன்னால் ஸ்பெர்மன் ஒயில் அண்டு ஸ்பெர்மன் ஒயிலன்னு சொல்லி இன்னொரு ஒயில் ஒன்று உருவாகுது. ஒரு சின்ன கைராலிட்டி சேஞ்ச் மட்டும் தான் இங்கே நடக்குது, வேறு ஒன்றுமே நடக்க இல்லை. எப்படி நடக்குதுன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஸ்ட்ரக்சரில் இது டபுள் போன் இருக்குது, இது எம்இ இருக்குது, இது வந்து ஹெச் இருக்குது, ஹெச் இருக்குது, இதில் வந்து சிஹெச் டூ, இதில் எம்இ வரும். சரிதானே? இப்போ இந்த மாடலுக்கு இந்த இது இவ்வளோ செய்து இந்த மாடலில் இது மாறினோன்னு பாருங்க, இதில் எம்இ வேறு ஒன்றுமே மாறலை. இந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கிற ரொட்டேஷன் மாறின உடனே அதோட தன்மை மாறிடுது, இறைச்சி வருது. இதுதான் அந்த கைராலிட்டினுடைய தேவையாக இருக்கு. இது மாறிடுது, இது இது வேறு ஓயில், இது வேறு ஓயிலாக ஒரு ரொட்டேஷன் மட்டும் தான் மாறிடுது. சரி, அதே மாதிரி இன்னொன்று பார்ப்போம், அதில் இன்னொன்று இருக்குதுன்னு சொன்னால், அயனோன் என்று சொல்லப்படுற ஒரு ஸ்மெல்லுக்குரிய ஒரு பொருள் தான், ஓயில் தான் அயனோன். இந்த அயனோனில் வந்து ஆர் ப்ளஸ் அயனோனில் இ அல்பா அயனோன் அது எப்படி இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, சின்ன ரொட்டேஷன் சேஞ்ச் தான், இது அப்படியே இருக்குது இந்த ஸ்ட்ரக்சர். இது வந்து பின்பக்கம் இருக்கு ஹைட்ரஜன், இல்லை டபுள் போன், டபுள் போன் ஏஓ எம்இ ரைட். இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா ஸ்ட்ரக்சரில் இது ஒரு எம்இ ரைட், இந்த பக்கத்தில் ஒரு எம்இ வந்துச்சு. இப்போ இதில் இதை பார்த்தோம்னா, இது ஒலட்டைல், இது ஒலட்டைலுக்குரிய இதாக இருக்குது. ஃப்ரூடி ஃப்ரூடி அதாவது பழங்களுக்குரிய வாசமாக இருக்கும். ரெஸ்பெரி ரெஸ்பெரி அதை ஃப்ளோவரி அதை ஃப்ளோவா ஆராயமான்னு சொல்கிறது, அதாவது என்ன சொல்ற பூக்கள் ரமணங்கள் மாதிரியான ஒரு இது, ஸ்ட்ராங் இம்பேக்டை கொடுக்கும், நல்ல நல்ல ஒரு இதை கொடுக்கும். அடுத்தது வந்து எஸ்ன்னு பார்த்தோம்னு சொன்னால், எஸ் ப்ளஸ்ல அரோமா, வேற ஒரு இதுவும் மாறமில்லை, அயனோன் தான். என்ன மாறுதுண்டா, இந்த இருக்கிற காபன் இருக்கிற பொன்ற சிஸ்டம் மாறுது, அவ்வளோதான். ரொட்டேஷன் மாறுது, சிஸ்டம் மாறுது, ரொட்டேஷன் மாறுது. அந்த ஒரு ரொட்டேஷன் மாறுகையே எங்களுக்கு அடுத்த இன்னொரு புது ஸ்ட்ரக்சரை உருவாக்கி விடுது. புது ஸ்ட்ரக்சர் உண்ட உருவாக்கியது. புது ஸ்ட்ரக்சர் ஒன்றையே உருவாக்கி விட்டுருந்தீங்க. அப்போ இதில் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், ஊடி ஊடி ஸ்மெல் உண்டு, அடுத்தது செட உட் ஸ்மெல் மாதிரியான ஒரு ஸ்மெல் வந்து தோற்றுவிக்கப்படுது. ரெஸ்பெரி எஃபெக்டும் இதில் இருக்குது. அடுத்தது பீட்டா அயனோன், பீட்டா அயனோன் இந்த அதாவது கெமிக்கலில் நாங்கள் பீட்டா அயனோன் இருக்கிற மாதிரியே அரோமாவாகவும் இது தொழிற்படுது. இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இதில் மாறுது,
அப்ப அதனால அது மட்டும் மாறினாலே என்னுடைய ஃபுல் எஃபெக்டும் இயல்பும் மாறுது. அதுதான் இங்கே சொல்ல போகிற விஷயமா இருக்குது. அடுத்தது பார்ப்போம் என்ன சொன்னால், லெமனான் சொல்லப்படுற எஃபெக்ட் உண்டு. இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தோம்னா இப்படி தான் இருக்குது, அதுலேயும் ஒரு சின்ன ஒரு ரொட்டேஷன் தான் மாறுது. இங்கே என்ன ரொட்டேஷன் மாறுதுன்னு சொன்னால், இதில் இந்த கார்பன், இந்த காயில் கார்பனில் CH2 இப்படி இருக்குது. இதில் ஒரு எஃபெக்ட், இதில் ஒரு எம்இ. அப்போ இதில் இருக்கிற ஹைட்ரஜன் வந்து பின்பக்கம் இருக்குது. சரி, இப்போ இதை நாங்கள் சொல்கிறோம் வந்து ஆர் லெமனோன்னு சொல்கிறோம். அது எப்படி இருக்குதாம், இயல்பு ஃப்ரெஷ்ஷான ஒரு சிட்ரியாக இருக்குது, சிட்ரிக் மாதிரி இருக்குது. ஒரேஞ்ச் லைக், ஒரேஞ்ச் லைக் ஃப்ரெக்னண்டாக இருக்குது. ஃப்ரெக்னண்ட் சொல்கிறது வந்து ஃப்ரெக்னன்ஸ்ன்னு சொல்ல போகிறது வாசம், இல்லாட்டி ஸ்மெல்லாக இருக்கும். அடுத்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஆர் எஸ்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால், எஸ் ஒன்றும் இல்லை, அதில் உள்ள ஹைட்ரஜன் பின்பக்கம் போயிருக்கும், அவ்வளோதான். இதில் உள்ள ஹைட்ரஜன் வந்து ஒன்றே ஒன்று மாறுது, அவ்வளோதான், வேறு இதில் ஒன்றுமே மாறலை. இது டபுள் பண்ட் ஆகுது, இது எச் ஆகும். இதில் உள்ளது அப்படியே இருக்கும், எந்த மாற்றமும் இதில் வராது. அப்படி பார்க்கும்போது இது எஸ் லெமனோன் தான் இருக்கும். இங்கே வந்து ஹாஷான ஒரு ஸ்மெல் ஒன்று வரும், அது டர்ஃபன்டீன் ஆயில் மாதிரி இருக்கும். இந்த மனம் நல்ல மனமாக இருக்காது, டர்ஃபன்டீன் ஆயில் மனம் மாதிரி இருக்கும், டர்ஃபன்டீன் ஆயில் மனம் மாதிரி இருக்கும். அடுத்தது இது லைக், அதாவது லைக் அதில் ஸ்மெல் டர்ஃபன்டீன் ஸ்மெல் மாதிரியே இதில் காணப்படும், கொஞ்சம் நமக்கு பிடிக்காத மனம் மாதிரி இருக்கும். இது லெமன் நோட் என்று சொல்லுவாங்க, லெமன் நோட்னு சொல்லுவாங்க. ஆனால் இருக்கிற என்ன ஒரே ஒரு இது மட்டும்தான், ஹேரலிட்டி சிஸ்டம் தான் மாறுறதால இப்படி ஒரு பெரிய ஒரு இயல்பையே மாறிடுது. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணி ஊக்கப்படுத்துங்கள். நன்றி.